ஹாய் ஹலோ மக்களே, வாழ்க்கை வாங்க போகிறோம். வாங்க பார்த்துட்டே இல்லையா அந்த செக்ஷனு கண்டுபிடிச்சு. எவ்வளோ இது 5 euro. இது பரவாயில்லடா. இது வாங்கிக்கோமா? கண்ணு என்ன அவிஞ்சு போயா கிடக்கு. என்னடா பொசுக்கு மலையாளம் பேசிவிட்டேன். இந்த குட்டியில பார்த்தா கண்ணு தெரியாதா? அத்தை முக்கிய தூக்கிட்டு போய் இதுல ஒரு ஊருக்கு கொண்டு வராங்க. இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. இது நல்லா இருக்கு. 25 euro. அத்தே குழந்தைங்க விளையாட்டு ஜாமான் மாதிரி இருக்கு. இது சூப்பராக இருக்கு. இது நம்ம ஊர் கஸ்க்கு 2500 ரூபா. 2500 ரூபாய்க்கு செம்ம பெருசு. இதுவும் அதே சைஸ் பெருசு. இது 2500 ரூபா தான். இது கூட கொஞ்சம் பார்க்குற மாதிரி இருக்கு. எது? இது கூட பார்க்குற மாதிரி இருக்கு. பட் ஆனால் நல்லா இருக்கு. இது எதுக்கு குருட்டு பயின்றாங்களோ? பட் நல்லா இருக்கு. சூப்பராக இருக்கு. எதில் பார்த்தா எனக்கு ஒன்றுதான். இதில் உங்களுக்கு எந்த கிளாக் பிடிச்சிருக்குன்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. மேடம்க்கு அது பிடிச்சிருக்கான். இதுவா இல்லை எதுவா ஆனால் தெரில. எனக்கு இதான் பிடிச்சிருக்கு. நீங்கள் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்து நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பார்க்கறானே. என்னென்ன பேசிட்டு 60-66 டிசைன் பார்த்துட்டு எதை தூக்கிட்டு ஓடுது பாரு. இது நல்லா இருக்கு. உச்சமே இல்லை.